Good to see you friends. This is the unboxing video of MI trimmer. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேக் ஓப்பன் பண்ணிடலாம். இந்த ட்ரிம்மர் ரேட் வந்து 1350 rupees. ஓகே, இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் வருது. இதில் பில்ஸ் எல்லாம் இருக்குது 1350. ஆனால் எம்ஆர்பி வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா பார்ப்போம். எம்ஆர்பி 1799 rupees போட்டிருக்காங்க. இது உண்மையானு தெரியல. சரி, அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? வா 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 இந்த ஃபோன் பேக்கேஜிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள ஒரு ஸ்லிப் இருக்கு. என்னென்ன ஷேப்பு எப்படி ட்ரிம் பண்ணலான்னு ஒரு ஸ்லிப் இருக்கு. அது தேவை. சரி, ட்ரிம்மர் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடு எடுத்தோம்னா ஒரு கிளிப் இருக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செகண்ட் அட்வான்டேஜ் கிளிப். எதுக்குன்னா ஏருக்கு. இதுக்குள்ள ஒரு பவுச்சும் இருக்கு. சூப்பராக இருக்கு. பரவாயில்ல, நல்லாவே இருக்கு. பிலிப்ஸ் ட்ரிம்மரில் தர பவுச்சோடு நல்லா இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜிங் யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க ட்ரிம்மர் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ஹீரோ ஆஃப் திஸ் பாக்ஸ் MI ட்ரிம்மர் எப்படி இருக்கு பார்க்கலாம். இது ஒரு பேக்கேஜிங் வந்துருக்கு. இதுதான் எக்ஸ்ட்ரா ஒரு கிளிப் இருக்குது. இது பியர்டுக்கு, இது ஹேருக்கு. ஓகே, 10 ட்ரிம் செட்டிங்ஸில் ஓப்பன் பண்ணும். ஓகே, இப்போ ஆன் பண்ணி பார்த்தோம்னா ஒர்க் ஆகுதானே கேட்குங்களா? ஓகே, சார்ஜிங் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. 2 கிளிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. அடாப்டர் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பவுச். ஓகேங்களா? அப்புறம் பெல்ஸஸ், ஸ்டீல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் 1 month கழிச்சு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அட்வான்டேஜஸ் என்னன்னா, இதில் வந்து இண்டிகேட்டர், சார்ஜிங் இண்டிகேட்டர் இருக்கு. அப்புறம் டிராவல் லாக் செட்டிங்ஸ் இருக்கு. டிராவல் லாக் செட்டிங்ஸ்னா இந்த பவர் பட்டனை 3 seconds அப்படியே லாக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா டிராவல் லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அழுத்தினாலும் ஆன் ஆகாது. அப்புறம் மறுபடியும் 3 seconds வச்சுட்டு தான் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வந்து வாட்டர் ப்ரூஃப் வேறு. வாட்டர் ப்ரூஃப் IPX7 வாட்டர் ப்ரூஃப் வேறு. நல்லா இருக்கு டிசைனு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பை. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.